டாடா! ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்கலாமா? நான் இன்றைக்கி என்ன ப்ராடக்ட்டோட வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, கிளாஸ் டீ கெட்டில் ரிவ்யூ தான். ஸோ இந்த கிளாஸ் டீ கெட்டில் வந்து நான் வந்து இந்த வீடியோஸ்லலாம் பார்த்து இம்ப்ரெஸ்ட் ஆகி வாங்கினது தான். ஸோ நிறைய பேர் வந்து இந்த கிளாஸை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வைக்கலாமா இல்லையா அப்படின்ட்டு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே நான் ஃபுல் வீடியோவில் கிளியராக வந்து கொடுத்துருக்கேன். உங்கள் டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் அங்கே போய் பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோ அண்ட் இது நான் எங்கே வாங்கினேன் அதோட டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே வந்து நான் அதில் கொடுத்துருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நான் இதை இம்ப்ரெஸ்ட் ஆகி தான் வந்து வாங்கினேன். ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்து அதில் நான் ப்ராடக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை வந்து செக் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கிடச்சிடும். நீங்கள் அந்த லிங்க்கில் போய்ட்டு வாங்கிக்கலாம். ஃபார் மோர் வீடியோஸ் சப்ஸ்கிரைப் மை டெய்லி சேனல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.